இயேசுவின் கருணையினாலும் சிவசக்தியின் கருணையினாலும் பேசத் தொடங்குகின்றேன். சித்தர் சீக்ரெட் நேயர்கள் அனைவருக்கும், உலகத் தமிழர்களுக்கும் ஆத்மீக அமர்நாத்தின் அன்பான வணக்கங்கள். சுவாசம் இன்றைக்கு ஆஸ்மா என்று சொல்லக்கூடிய ஆஸ்மா, டிபி, காச நோய்கள் என்று சொல்லக்கூடிய நுரையீரல் சம்பந்தமான அனைத்து நோய்களுக்கும், மூக்கடைப்புகள், தீராத சளி பிரச்சனை இருப்பவர்களுக்கு அற்புதமான சுவாச சஞ்சீவினி என்ற ஒரு மருந்து இருக்கிறது. அதை நீங்கள் பயன்படுத்துகின்ற பொழுது இந்த எப்படிப்பட்ட சுவாச சம்பந்தமான எத்தனை வருடம், 1 வருடம், 10 வருடம் இருந்தாலும் அவைகளை உங்களுக்கு ஒரு மண்டலத்துக்குள் சரி செய்துவிடும். இந்த நோய் வருவதற்கான காரணம் அளவிதமான சூட்டின் காரணமாக நுரையீரலுக்கு இருக்கக்கூடிய சளி அங்கே ஒரு ஜவ்வை போல் ஒட்டிக்கொள்ளும். வெளியும் வராது, அங்கேயும் அப்படியே நின்று கொள்ளும். அதன் காரணமாக சதை வளர்ந்ததை போல் தெரியும். அதன் காரணம் சுவாசத்தில் பிரச்சனை, அதிகம் உஷ்ணம் வந்தாலும் ப்ராப்ளம், உங்களுக்கு குளிர் ஏற்பட்டாலும் அது உடனடியாக காட்டும். அந்த சளிகளை எல்லாம் கரைத்தெடுத்து உங்களுக்கு அற்புதமான ஒரு சுவாச பாதையை தரும். சிலருக்கு பொல்யூஷன் காரணமாக பஞ்சு ஆலையில் வேலை செய்கிறவர்கள், கெமிக்கலில் வேலை செய்கிறவர்கள், அதிகம் உஷ்ணத்தில் வேலை செய்கிறவர்களுக்கு அது வரும். அதனால் இந்த சுவாச சந்தியை வாங்கி நீங்கள் சுவாசிக்கின்ற பொழுதே அது சரியாகும். அதை ஒரு சின்ன பஞ்சில் எடுத்து உங்களுடைய மூக்குக்குள் தடவுகின்ற பொழுது எப்பேற்பட்ட சளியையும் அது கரைத்து உங்களுக்கு ஆரோக்கியமான ஒரு சுவாச பையை, நுரையீரலை தந்து உங்களுக்கு அற்புதமான உறக்கத்தையும் நிம்மதியான வாழ்வையும் தரும் என்பதில் சந்தேகமில்லை என்று சொல்லி, அப்படிப்பட்ட பிரச்சனை இருப்பவர்கள் ஸ்க்ரீன் தெரியக்கூடிய நம்பருக்கு சுவாச சஞ்சீவனியை வாங்கி பயன்படுத்தி ஆயுள், ஆரோக்கிய, ஐஸ்வர்யத்தை பெற்று சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சதே சரண்யே திரியம்பகே தேவி நாராயணி நமஸ்தே.